வேர்ட் ஃபார் தி டே, ஸ்னீஸ். ஸ்னீஸ் அப்படின்னா தும்பல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதோட பொருள் பார்த்தோம் அப்படின்னா, நமக்கே தெரியாம நம்ம மூக்குல ஏதாவது எரிச்சல் வரும்போது வாய் வழியா நம்ம ஒரு சத்தத்தை கிரியேட் பண்ணும்போது அதை தான் நம்ம வந்து ஸ்னீஸ் அப்படின்னு சொல்றோம். இதோட சென்டென்ஸ் ஃபார்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, த ஸ்மோக் மேட் ஹர் ஸ்னீஸ். புகை அவளை தும்ப வைத்தது, இல்லைன்னா தும்பல் கொடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் கைஸ்.